Hello viewers. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு அமேசான் ப்ராடக்டோட ரிவ்யூ பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம அகாரோ ட்ரையர். ஸோ இது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். மென்ஸ் ஆகட்டும் உமன்ஸ் ஆகட்டும் எல்லாருமே இப்போ ட்ரையர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடி நாங்களும் வந்துட்டு நிறைய ட்ரையர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் அதில் வந்து இது வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, இது எதனால பெஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இது வந்து அகாரோ ட்ரையர் வித் 2000 வாட்ஸ். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த மாதிரியான நாசில் ஒன்று, அண்ட் செகண்ட் ஒன் வந்துட்டு இப்படி கோம் மாதிரி இதுலேயே ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லி இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வச்சிருந்த ட்ரையர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூல் ஹேர் மோட் வந்து அதில் இருக்காது. ஸோ ரொம்பவுமே ஹீட்டான ஹேர் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஹாட்டும் இருக்குது, கூலும் இருக்குது. அண்ட் அது எவ்வளோ உங்களுக்கு ஸ்பீட் வேணுமோ அந்த லிமிட் எல்லாமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு இந்த மாதிரி 3 பட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பட்டன், அண்ட் ஒன்று வந்துட்டு இந்த ஃபேன் மோட் ஹையில் வேணுமா லோவில் வேணுமான்னு செட் பண்ணுறது. அண்ட் இதுதான் வந்து ஒரு ஸ்பெஷல் பட்டன். இது என்னங்கிறத நான் உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது காட்டுறேன். அண்ட் இந்த நாசில் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் ட்ரை ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாசில் நீங்கள் யூஸ் பண்ணி குயிக்காக ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ ஹேர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டன் பண்ணணும், கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாசில் யூஸ் பண்ணி ட்ரையரோடவே நம்ம கோம் பண்ணிட்டு இருந்தோம்னா ஸோ நமக்கு ஸ்ட்ரைட் ஹேர் இது கொடுத்துரும். அண்ட் ஒரு சிலருக்கு வந்துட்டு கேர்லி ஹேர்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த டிஃப்யூசர். ஸோ மற்ற ஹேர் ட்ரையர்லலாம் உங்களுக்கு இது கிடைக்காது. பட் இந்த நம்ம அகாரோவில் இது கிடைக்குது. அண்ட் இது நீங்கள் ஈஸியாக இப்படி ஃபிட் பண்ணி நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் உங்கள் கேர்லி ஹேரை அழகாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ட்ரையர் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 மோட்ஸ் இருக்குது அண்ட் இங்கே 2 மோட்ஸ் இருக்குது. ஸோ நான் ஃபேன் மோடை நார்மலாக வைக்கிறேன். அண்ட் இது வந்துட்டு நம்ம நார்மல் கூல் ஹேர் பட்டன் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லா ஸ்பீடாக தான் இருக்குது அண்ட் கூலாக இருக்குது ஹேர் பார்க்கறதுக்கு. அண்ட் இதில் செகண்ட் மோடு நான் வைக்கும்போது இது நல்லாவே உங்களுக்கு வந்து கூலாக இருக்கும் அண்ட் நல்லா ஸ்பீடாக இருக்கும் இந்த செகண்ட் மோடு வந்து. ஸோ இதில் ஹீட் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும், உங்களுக்கு ஹாட் ஏர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் செகண்ட் மோட் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டான ஹேர் கிடைக்கும். அண்ட் இதை விட ஹீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தேர்ட் மோடை நம்ம போட்டுக்கிட்டோம்னா இன்னும் நல்லாவே ஹீட், இது நல்லாவே ஹீட்டாக இருக்குது. பட் இந்த ஹீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம முடி வந்து டேமேஜ் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்படி நார்மல் ஹீட் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்துட்டு சடனாக எனக்கு இப்போ சில்லு காற்று வேணும், சில்லுன்றது தான் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தான் வந்துட்டு இந்த இன்ஸ்டன்ட் கூல் பட்டன். ஸோ இதை வந்து நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கூல் ஏர் கிடைக்கும். லைக் ஒரு 2 செகண்ட்ஸ் 5 செகண்ட்ஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். பட் இது உங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த நாசில் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த ட்ரையரை வந்து நீங்கள் இந்த நாசில் இல்லாமையும் யூஸ் பண்ணலாம். பட் இதில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கச்சா முச்சான்னு காற்று வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம பெஸ்ட் இந்த நாசில் யூஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஸ்ட்ரைட்னிங் கோம்ப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஹீட் ஏர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கோம் பண்ணும்போது நமக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் ஏர் லுக் இது கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ இது எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹீட் ஏர் யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஆகிடுச்சு. ஸோ இது நல்லா உங்களுக்கு ஒரு சலூன் ஃபினிஷ் மாதிரி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்யூசர். ஸோ இது எப்படி, இது வந்து மெயின்லி ஃபார் கேர்லி ஏர் பீப்புள்ஸ்க்கு இது சூப்பராக செட் ஆகும். இது நமக்கு கேர்லி ஏர் இல்லை, பட் இருந்தாலும் சும்மா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ
இது நம்மளுக்கு அது அவ்வளவா செட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி கேர்லி ஹேர் வச்சிருக்கவங்களுக்கு இது சூப்பராக ட்ரை பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் முடிக்கு டேமேஜ் இல்லாமல் நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஸோ என்ன கேட்டிங்கன்னா இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஹேர் ட்ரையர் நான் சொல்லுவேன். கொஞ்சம் உங்களுக்கு சலூன் ஃபினிஷில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹேர் ட்ரையர்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1500 அண்ட் 1500க்கு இது ஒர்த்தான ப்ராடக்ட் தாங்க மற்ற ட்ரையர்ஸ் கம்பேர் பண்ணும்போது. அண்ட் இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனல் கார்த்திக் வித் தர்ஷினியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். Subscribe.